நமஸ்தே. இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயத்தில் 51வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். கர்மஜம் புத்தி யுக்தாஹி பலம் தியக்த்வா மனீஷினஹ ஜன்ம பந்த விநிர்முக்தாஹ பதம் கச்சந்த்யநாமயம். கர்மஜம் புத்தி யுக்தாஹ ஹி பலம் தியக்த்வா மனீஷினஹ ஜன்ம பந்த விநிர்முக்தாக பதம் கச்சந்தி அநாமயம். பகவான் இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் புத்தி யுக்தோ ஜஹாதீஹ உபே சுக்ருத துஷ்கிருத்தே, சமத்துவ புத்தியோட பலத்தில் ஆசை இல்லாமல் பண்ணுற கர்மாக்கள்லாம் பண்ணுறவனை சேராது. ஜஹாதி அப்படின்னா விட்டுடுறான். புண்ணியமாக இருக்கலாம், பாப்பமாக இருக்கலாம், ரெண்டுமே அவனை பந்திக்கிறதில்ல. யோக கர்மசு கௌஷலம் அப்படின்னு சொன்னார். குஷலத்தா அப்படின்னா திறமை. எதில் திறமை? பந்திக்கிற கர்மாவையே பந்தத்திலிருந்து விடுபடுறதுக்காக யூஸ் பண்ணுறது. இப்படி பகவான் கர்மயோகத்தை பற்றி பேசிட்டு வந்தவர் 51லிருந்து 53 வரைக்கும் முடிவுரை செய்கிறார். அதனால் இந்த ஸ்லோகத்திலிருந்து 53வது ஸ்லோகம் வரையும் கர்மயோகத்தை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் எதை அடைவார்கள் அப்படிங்கிறத காட்டியிருக்கார். இப்போ ஸ்லோகத்துக்குள்ளே போகலாம். கர்மஜம் புத்தி யுக்தாகி பலம் தியக்த்வா மனீஷினஹ. மனீஷினஹ அப்படின்னா ஞானிகள்னு அர்த்தம். ஸோ கர்மஜம் பலம் தியக்த்வா, கர்மத்திலேருந்து ஏற்படுற பலனை தியக்த்வா அப்படின்னா விடுதல், விட்டுட்டு. புத்தியுக்தா எதனால் விட்டாங்க? சமத்துவ புத்தினால். எனக்கு கர்ம பலத்தில் ஆசை இல்லை அப்படின்னு கர்மா பண்ணியதுனால அவங்களுக்கு கர்மாவோட பலன் பந்திக்கலை. அவர்களுக்கு என்ன ஆகிறது? ஜென்ம பந்த விநிர்முக்தாக, அவங்க ஜென்மங்கிற பந்தத்திலேருந்து விடுபடுறாங்க. ஆச்சாரியர் சங்கராச்சாரியர் பஜகோவிந்தம் அப்படிங்கிற ஒரு ஸ்தோத்திரத்தில் எழுதியிருக்கார். அதில் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரேஷயனம். கர்மா ஜென்மத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஜென்மம் இஷ்டமான ஜென்மமாக இருக்கலாம், இல்லை விருப்பப்படாத ஜென்மமாக இருக்கலாம். தேவர்களோட ஜென்மமாக இருக்கலாம், மனுஷர்களோட ஜென்மமாக இருக்கலாம், இல்லை பாம்பு தேள், இதுவும் ஜென்மம் தான். இப்படி திருப்பி திருப்பி ஜென்மம் ஏற்படுற அந்த பந்தத்திலிருந்து விடுபடுறாங்க. பதம் கச்சந்தி அநாமயம். பதம் அப்படின்னா இங்கே மோட்சத்தை அடைகிறார்கள், கச்சந்தி அடைகிறார்கள். அநாமயம், அந்த மோட்சங்கிற பதம் எப்படிப்பட்டது? அநாமயம். அநாமயம் அப்படிங்கிறது எங்கே ஆமயம் இல்லையோ, ஆமயம் அப்படின்னா நோய்கள். சாஸ்திரங்கள் ஒரு மனுஷனை 6 அலைகள் எப்போவுமே தாக்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும். ஸ்தூல சரீரம், இந்த உடம்பை ஜரா வியாதி அப்படிங்கிறது தாக்கும். ஜரா அப்படின்னா ஓல்டேஜ், வியாதி நோய்கள். அடுத்து பிராணனை பசி தாகம் எப்போவுமே தாக்கிட்டுருக்கு. அதுக்கப்புறம் மனசை சோகம் மோகம். சோகம் அப்படின்னா சோகம், மோகம் அப்படின்னா ஒரு விதமான மயக்கம். இங்கிலீஷில் அதை டெலியூஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி இந்த 6 அலைகள் அடிச்சுக்கிட்டே இருக்கு. அநாமயம், இந்த 6 அலைகள் இல்லாத இடம், எந்தவித சோகமோ மோகமோ இல்லாத ஒரு இடம். இந்த பதத்தை இந்த ஞானி அடையிறான். இந்த ஞானி கர்மயோகத்தில் ஆரம்பித்தான். கர்மயோகம் சித்த சுத்தியை கொடுக்கும். சித்த சுத்தினால் சாஸ்திரத்தோட அர்த்தம் தெளிவாக நமக்கு தெரியும். சாஸ்திரத்தை குரு மூலமாக நம்ம கேட்குறோம். அப்படி அதனால் ஞானம் ஏற்படுறது, ஞானத்தினால மோட்சம் ஏற்படுறது. இந்த ஞானி வாழ்ந்துட்டுருக்கப்பவே முக்தியை அடையிறான். அதைத்தான் ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஞானியோட ஸ்திதி எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி நமக்கெல்லாம் தேகாத்மம், நான் இந்த உடம்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஃபர்ம் கன்விக்ஷனாக இருக்கும், திட நம்பிக்கையாக இருக்கோ, அவனுக்கு நான் இந்த உடம்பு இல்லை அப்படிங்கிற நிச்சயம் ரொம்ப திடமாக இருக்கு.
பஞ்சதசியில் சொல்கிறச்ச தேகாத்ம ஞானவத் ஞானம் தேகாத்ம ஞான பாதகம் ஆத்மன்யேவ பவேத் யஸ்ய சஹ நேச்சன்னபி முச்சியதே அப்படின்னு சுவாமி வித்யாரண்யார் சொல்லியிருப்பார். நமக்கெல்லாம் எப்படி தேகாத்ம இந்த உடம்பு தான் நான் அப்படின்னு ஒரு திடமான நிச்சயமாக இருக்கோ, ஆனால் இந்த ஞானிக்கு எப்படி இருக்குமா, நான் இந்த உடம்பு இல்லைங்கிறது ஒரு திடமான நிச்சயமாக இருக்கும். அந்த ஞானி இந்த உடம்புக்கும் மனசுக்கும் வெறும் சாட்சியாக மாறுறான். கர்மயோகம் அப்படிங்கிறது சித்த சுத்திக்காக கொடுக்கப்படுற முதல் சாதனை பகவானால். இப்படி கர்மயோகத்தை வெகு நாட்கள் பண்ணுறச்ச குரு மூலமாக சாஸ்திரங்களை கேட்குறப்ப ஞானம் ஏற்பட்டு நாமளும் மோட்சத்தை அடைவோம். நம்ம அடுத்த ஸ்லோகத்தோட நான் பின்னாடி கண்டினியூ பண்ணலாம். தன்யவாதக.